Holidays-nale, adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான்ல இருமல் மருந்து குடிச்ச 11 குழந்தைகள் பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இதனால தமிழகத்துல தயாரிக்கப்படுற கோல்ட்ரிப் மருந்துக்கு இப்ப தடை விதிக்கப்பட்டிருக்கு. இருமல் மருந்து குடிச்சா உயிர் பலி ஆகுமா? இதற்கான காரணம் என்ன என்பது பற்றி மருத்துவ வல்லுநருடன் விளக்க இணைகிறார் எமது சிறப்பு தொகுப்பாளர் ரஞ்சித் அவர்கள். ரஞ்சித், வணக்கம். உங்களுடைய தகவல்களை பகிர்ந்துக்கலாம். வணக்கம் நேயர்களே. பருவமழை காலம் தொடங்க போகுது. முன்கூட்டியே பெய்து வரக்கூடிய பருவமழையால் இந்த காய்ச்சல் பாதிப்பெல்லாம் சமீப காலமாகவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே எல்லோரது வீடுகளிலுமே இந்த நேரத்தில் குழந்தைகள் சளி இருமலால் அவதிப்படுவது ரொம்பவே காமன் தான். குழந்தைகள் இருமிக்கொண்டே இருப்பதை பார்த்து பெற்றோர்கள் கவலையில் டாக்டர் கிட்ட கூப்பிட்டுக்கிட்டு போகும்போது காஃப் சிரப் எழுதி கொடுப்பாருங்க. அதை வாங்கி கொடுத்தா ஓரிரு நாட்களில் சரியாயிடும். நிலைமை இப்படி இருக்க மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் சமீபத்தில் பாருங்க, கடந்த 15 நாட்களுக்கு முன் நடந்த சம்பவம். 15 நாட்களுக்குள்ளாகவே திடீர்னு 11 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குங்க. எல்லோருமே 1 முதல் 7 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தான். எல்லா குழந்தைகளுக்குமே பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. சளி இருமல் காய்ச்சல் வழக்கமாக மழைக்காலத்தில் வரும் இல்லையா, அந்த சளி இருமல் காய்ச்சல் பிரச்சனை தான் இருந்திருக்கு. அதனால் டாக்டர் கிட்ட குழந்தையை காட்டி அவர் எழுதி கொடுத்த இருமல் மருந்தை வாங்கி தந்திருக்காங்க. இப்படி இந்த மருந்தை சாப்பிட்டு அடுத்த சில நாட்கள்லேயே அந்த குழந்தைகளுக்கு சிறுநீர் கழிக்கிறதுல பிரச்சனை வந்திருக்கு. மறுபடியும் மருத்துவமனைக்கு கூப்பிட்டுட்டு போனால் பரிசோதனையில் கிட்னி ஃபெயிலியர் ஆகி இருப்பது தெரிய வருதுங்க. எவ்வளவோ போராடியும் கூட மருத்துவர்களால் அந்த குழந்தைகளை காப்பாற்றவே முடியவில்லை. கடைசியில் பிரேத பரிசோதனை செய்கிறாங்க. இந்த பிரேத பரிசோதனையில் வெளிவந்த தகவல் என்ன தெரியுமா? அந்த குழந்தைகளின் சிறுநீரக திசுக்களில் டைஎத்திலீன் கிளைகால் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட கோல்ட்ரிப் அப்படிங்கிற காஃப் சிரப் மூலமாக இது உடம்புக்குள்ளே போயிருக்கலாம்னு சந்தேகிக்கப்படுது. இந்த காஃப் சிரப் குறிப்பாக எங்கே தயாரிக்கப்படுது அப்படின்னா, நம் தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் சுங்குவார் சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டீசன் ஃபார்மா அப்படிங்கிற ஒரு மருந்து நிறுவனம் தான் இந்த காஃப் சிரப்பை தயாரித்து விற்பனை செய்வது தெரிய வந்திருக்கு. உடனே மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சுகாதாரத்துறை அதிகாரிங்க தமிழ்நாட்டு மருந்து கட்டுப்பாடு இயக்கத்துக்கு கடிதம் எழுதுறாங்க. மத்திய பிரதேச உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டாளர் தினேஷ்குமார் மௌரியா தமிழக மருந்து கட்டுப்பாட்டு இயக்குநருக்கு எழுதின கடிதத்தில் சம்பந்தப்பட்ட மருந்து தயாரிப்பு கம்பெனி உங்கள் அதிகார வரம்புக்குள்ளே இருக்கிறதுனால இந்த விஷயத்தில் உரிய நடவடிக்கை எடுத்து அதை பற்றி எங்களுக்கு மீண்டும் தகவல் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கார். இதைத் தொடர்ந்து தமிழக அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தில் கடந்த 2 நாட்களாக சோதனை நடத்தி மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை தமிழகம் முழுவதும் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஏற்கனவே கடைகளில் விற்பனைக்கு வைத்திருந்தாலும் அதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் மருந்து விநியோகஸ்தர்கள் வாங்கி வைத்திருந்தாலும் கூட அதை விற்பனை செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே தயாரித்து கம்பெனியில் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிற மருந்தை கூட விநியோகிக்க கூடாதுன்னும் அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. உயிரிழந்த 11 குழந்தைகளில் ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் பாருங்க. பெரும்பாலான குழந்தைகள் இந்த கோல்ட்ரிப் சிரப்பை உட்கொண்டது தான் தெரிய வந்திருக்கு. இதுதான் அந்த காஞ்சிபுரம் கம்பெனியோட தயாரிப்பு. சில குழந்தைகள் நெக்ஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு சிரப்பை உட்கொண்டதா சொல்லப்படுது. இதோட தயாரிப்பு நிறுவனம் தமிழகத்தில் இல்லை. இதில் தமிழகத்திலையும் விற்பனை செய்யப்படுவது கிடையாது, வேறு மாநிலம்தான். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் ரொம்ப கவனமாக கேட்டுக்குங்க. அந்த இருமல் மருந்தின் பெயர் கோல்ட்ரிப். இந்த ஆண்டு மே மாதம் தயாரிக்கப்பட்டதாம். பேட்ச் நம்பர் SR13ன்னு சொல்லப்படுது. இதுக்கு எக்ஸ்பைரி டேட் 2027 ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கு. அதனால் கடைகளில் தற்சமயம் விற்பனைக்கும் இருக்கும். ஏற்கனவே ஒருவேளை குழந்தைக்கு இருமல் பிரச்சனைக்காக நீங்கள் வீட்டில் வாங்கி வைத்திருக்கக்கூடிய மருந்தாக கூட இது இருக்கலாம். உடனே அதை செக் பண்ணுங்க. இனிமே இருமல் பிரச்சனைக்கு உங்கள் குழந்தைய டாக்டர் கிட்ட கூப்பிட்டுட்டு போனால் கூட மருத்துவர் என்ன பிராண்ட் எழுதுறாருன்னு பாருங்க. மெடிக்கல்ஸில் ஒருவேளை சில நேரங்களில் அதுக்கு பதில் இந்த மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் கூட அது எந்த மருந்துன்னு ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்மிடையே சிவகங்கையை சேர்ந்த பொதுநல மருத்துவர் டாக்டர் ஃபரூக் அப்துல்லா இணைகிறார். அவரிடம் நம் கேள்விகளையும் சந்தேகங்களையும் முன்வைக்கலாம். சார் வணக்கம், இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. சார், இந்த கோல்ட்ரிப் அந்த காஃப் சிரப்பை நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இது எந்த அளவுக்கு பயன்பாட்டில் இருக்கு? டாக்டர்ஸ் பொதுவாக ப்ரெஸ்கிரிப்ஷன் பண்ணுறதானா இது? அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல இறந்து போன அந்த 11 குழந்தைகளுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, இந்த காஃப் சிரப் என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வைத்தியசாலைகள்ல இது பயன்பாட்டில் இல்லை. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தனியார்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக இது வந்து பயன்பாட்டுல இருக்கலாம். ஏன்னா வந்து எங்க மருத்துவர்கள் மருத்துவமனைகள்ல வாங்கி ஸ்டாக் வச்சிருந்திருக்கலாம், இல்ல வந்து மெடிக்கல் ஷாப்புகள்ல வாங்கி ஸ்டாக் வச்சிருந்திருக்கலாம். அதனால அங்க ஒன்றும் இங்கொன்றுமாக அந்த ஏன்னா ப்ரொடக்ஷன் பண்ண அந்த டைம் வந்து மே 2025 என்று இருப்பதால் தற்போது அது வெளிவந்து எப்படி வந்து நீங்க ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் ஆகிய மாநிலங்களுக்கு சென்றதோ அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலுமே கூட தனியாரில் அது வந்து சந்தைக்கு புழக்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சார், பெயிண்ட் மற்றும் மை தயாரிக்க பயன்படக்கூடிய கெமிக்கல் இதை சொல்றாங்க. அப்ப இதை வந்து அந்த காஃப் சிரப்ல இதை கலப்படம்னு இதை புரிஞ்சுக்கலாமா, இல்ல இதோட மூலப்பொருளே அதுவாகத்தான் இருக்குமா? அதாவது பொதுவாக இந்த சிறப்புகள் அப்படின்னு சொல்றது என்னன்னா வந்து மாத்திரை வடிவில் வந்து உட்கொள்ள முடியாத குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு வந்து திரவ வடிவில் கொடுக்கப்படுறதா இந்த சிறப்புகள். அதுலயுமே வந்து இருமலுக்கு கொடுக்கப்படுற இந்த சிறப்புகள்ல வந்து சார்பிட்டால், கிளிசரின் ஆகிய மூலப்பொருட்கள் வந்து கரைக்கிறதுக்காக, அதாவது நீங்க இப்போ பினைல் எஃப்ரின் அப்படின்னு சொல்ற ஒரு மருந்து வேதிப்பொருளையும் குளோர்பெனிரமின் மேலியேட் அப்படின்னு சொல்ற வேதிப்பொருளையும் ஒன்றாக சேர்த்து அதை கரைப்பதற்காக சார்பிட்டால் அப்படின்னு சொல்ற ஒரு மூலப்பொருளை வந்து உபயோகிக்கிறார்கள். அந்த சார்பிட்டால் வந்து அதில் ஒரு கண்டாமினன்ட் அப்படின்னு சொல்றது அதில் ஒரு கண்டாமினன்ட்டாக இந்த ஒரு டைஎத்திலின் கிளைகால் அப்படின்னு சொல்ற இந்த பிரச்சனைக்குரிய ஒரு மூலப்பொருளுக்கு சேர்ந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி வந்து நம்ம எத்தனால் அப்படின்னு சொல்ற அந்த எத்தனால்ல வந்து மெத்தனால் சேருது அப்படின்னு சொல்றோமோ, எப்படி கண்டாமினன்ட்டா சேருதுன்னு சொல்றோமோ, அது மாதிரி இது வந்து மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்லயே இந்த டைஎத்திலின் கிளைகால் வந்து பிரச்சனைக்குரிய இந்த மூலப்பொருள் வந்து ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மிக குறைவான அளவுல இருந்தாலும் கூட குழந்தைகளுக்கு அது கொடுக்கும்போது அது வந்து ஒரு சிறுநீரகங்கள்ல பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இங்க இருந்து பொதுவாக சொல்ல போனா நார்த் இந்தியால இருந்து கானாவுக்கு, ஆப்பிரிக்க நாடான கானாவுக்கு ஏற்றுமதியான அந்த காஃப் சிறப்புகளையுமே இதே மாதிரி டைஎத்திலின் கிளைகால் பிரச்சனை வந்தது. கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்பு கூட இதே மாதிரி ராஜஸ்தான்ல இதே டைஎத்திலின் கிளைகால் பிரச்சனையில சில குழந்தைகள் மரணித்தார்கள். இப்போ டைஎத்திலின் கிளைகால் என்ற இந்த வேதிப்பொருளை வந்து காஃப் சிறப்பு தயாரிப்பதற்கு தடை விதித்துள்ளது நமது நடுவண் அரசு. அதை வந்து எல்லா மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸுமே வந்து சரியாக கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி இந்த சார்பிட்டால் அப்படிங்கிற இந்த ஒரு மூலப்பொருளை உபயோகிக்கும் பொழுதுமே கூட அதில் இந்த மாதிரி நச்சு பொருட்கள் வந்து சேர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை முறையாக குவாலிட்டி செக் செய்ய வேண்டும். அதுதான் இந்த ஒரு விஷயம் மூலமா நமக்கு வந்து கிடைக்கிற படிப்பு. சார், நீங்கள் சொன்ன அந்த டைஎத்தில் கிளைக்காலை வந்து பார்த்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனம் கூட எந்த ஒரு மருந்துலையும் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இது மேனுஃபேக்சரிங்கில் நடந்த தவறுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை வேண்டுமென்றே கலப்படம் செய்ததாக இது இருக்குமா, எப்படி இருக்கும்? அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மருந்து நிறுவனங்கள் எல்லாமே வந்து உலக சுகாதார நிறுவனத்தின் குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸ் அப்படின்னு சொல்ற ஜிஎம்பி தரச்சான்றை பெற்று முறையாக வந்து சரியா அந்த குவாலிட்டி செக் எல்லாம் செய்யப்பட்டு சரியா தான் மருந்துகளை உற்பத்தி செய்கிறார்கள். ஆனாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அரிதாக இது போன்ற ஒரு பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நடந்து விடுகின்றன. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் டைஎத்திலின் கிளைகாலை வந்து தனியாக வாங்கி அதை வந்து சேர்க்கறது நடந்திருக்காம சார்பிட்டால் அப்படின்னு சொல்ற அனுமதிக்கப்பட்ட மூலப்பொருளை பயன்படுத்தும் பொழுது அதுல வந்து இது ஒரு கண்டாமினன்ட்டாக சேர்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. சார், காமன் பீப்புளுக்கு குறிப்பாக எதுவுமே தெரியாது. இப்போ உங்களை போன்ற மருத்துவர்கள் வந்து ப்ரெஸ்கிரிப்ஷனில் எழுதி கொடுக்கறத மருந்தகங்களில் கொடுத்து பேரண்ட்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க குழந்தைகளுக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு மருத்துவர் எழுதக்கூடிய சம்பந்தப்பட்ட மருந்து பாதுகாப்பானது தானா, இதில் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத பேரண்ட்ஸால் 100% உறுதிப்படுத்த முடியாதா? அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து உலகத்திலேயே அதிகமான ஜெனரிக் ட்ரக்ஸ் புழங்கக்கூடிய ஒரு நாடு வந்து நம்ம தான். ஜெனரிக் ட்ரக்ஸோடைய கேபிட்டல் வந்து இந்தியா. அது போக பேட்டன் ட்ரக்ஸ் இருக்கு. கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பியூரியஸ் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்பியூரியஸ் ட்ரக்ஸ்னா என்னன்னா, ஒரு நல்ல மருந்து இருக்கும், அந்த நல்ல மருந்துக்கு ஒரு டூப்ளிகேட் மருந்து அதே மாதிரி அதே பிராண்டு ஒரு கொஞ்சம் மாத்தி போட்டு விற்பாங்க. அது பாத்தீங்கன்னா குறைவான ஒரு தரத்தோட இருக்கும், அல்லது அதுல இருக்க வேண்டிய மூலப்பொருட்கள் சரியான அளவுல இருக்காது, இல்ல அதிகமான அளவுல இருக்கும், சரியா வேலை செய்யாது, இது பக்க விளைவுகளை அதிகமாக உண்டாக்கும். அந்த மாதிரி ஸ்பியூரியஸ் ட்ரக்ஸ் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு சந்தையாகவும் இந்தியா இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில மருத்துவர்கள் வந்து சரியான இடங்கள்ல வந்து, அதாவது பார்மா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவர்களிடம் இருந்து வாங்க முடியும். அதே மாதிரி அரசாங்கமுமே கூட ஒரு சரியான நிறுவனத்திடமிருந்து வாங்க முடியும். அதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, வாங்குற இடங்கள்லாம் வந்து குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸ், அதாவது நல்ல தரச்சான்று பெற்ற நிறுவனங்கள் இருந்து தான் அதை வாங்குறாங்க. இருந்தாலும் இது போன்ற அரிதான சூழ்நிலையில அங்க வந்து ஒரு குவாலிட்டி செக் அப்படின்னு சொல்ற ஒரு தர கட்டுப்பாட்டு விஷயங்கள் வந்து
ஒரு சரியான அளவுல அங்க நடக்கல அப்படின்னா இந்த மாதிரி தவறுகள் வந்து அங்க நடந்துருது. அதை அதை வந்து அந்த மருந்து உற்பத்தியாகும் அந்த இடங்கள்லயே வந்து சரியாக கண்காணிக்க வேண்டும். அதைத்தான் வந்து நம்ம யார் செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ், சிடிஎஸ்சிஓ, ஒரு ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டி இது எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அது அந்த நிறுவனம் என்பது பன்னெடுங்காலமாக நற்பெயர் பெற்ற ஒரு நிறுவனம். இருப்பினும் கூட குவாலிட்டி செக்ல நடந்த ஒரு பிரச்சனையினால டைஎத்திலின் கிளைகால் அப்படின்னு சொல்ற ஒரு கண்டாமினன்ட் அதுல சேர்ந்து அதை வந்து குழந்தைகள் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி சிக்கல் ஆயிருக்கு. அதனால நம்ம வந்து ஒட்டுமொத்த ஒரு மருத்துவத்துறையோ அல்லது மருந்து விற்பனை துறையோ நம்ம வந்து கேள்விக்குறியாக்க தேவையில்லை. இருப்பினும் நம்ம வந்து மருந்து உற்பத்தி செய்யற இடத்துல இன்னுமே நம்ம கண்ணு கருத்துமாக சிடிஎஸ்சிஓ அவங்க வந்து நிறுவியுள்ள சமீபத்திய வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து சரியாக கடைபிடித்து மருந்து வந்து உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து பிற இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம் வரைக்கும் அது வந்து எப்படி விநியோகஸ்தர்களுக்கு செல்லுது, எப்படி வந்து மருந்தகங்களுக்கு செல்லுது, எல்லா இடத்துலயுமே வந்து குவாலிட்டி செக் தர கட்டுப்பாடை வந்து சரியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இந்த இந்த ஒரு விஷயம் மூலமா நம்ம படிப்பினையை நம்ம உணர்ந்து கொள்ளணும். சார், இப்போ இருமல் மாதிரியான ஒரு சின்ன பிரச்சனைக்கு மருந்து எடுக்க போய் பாவம் 11 குழந்தைகளோட உயிர் போயிருக்கு. இப்போ இருமலுக்கு கட்டாயம் வந்து இந்த காஃப் சிரப் எடுத்தே ஆக வேண்டுமா, இல்லை எடுக்காமலும் விட்டுறலாமா? பேரண்ட்ஸுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னவா இருக்கும்? பொதுவா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சளி இருமல் என்று ஒரு சளி காய்ச்சல் பருவ காய்ச்சல் வரும் பொழுது இருமல் என்பது தவிர்க்க முடியாத ஒரு அறிகுறியாகி இருக்கிறது. இந்த இருமல்ல வந்து 2 வகை உண்டு. அதை எப்படின்னா வறட்டு இருமல் ட்ரை காஃப் என்று சொல்லுவோம். 2வது வகை வந்து இருமல் வந்து சளியுடன் கூடிய இருமல். இப்ப இது எந்த வகை இருமல் அப்படிங்கிறதே வந்து மருத்துவரிடம் சென்று காட்டினால்தான் தெரியும். இப்ப மருத்துவர் வந்து நுரையீரலை செக் பண்ணும் பொழுது அதுல வந்து நுரையீரல முழுவதுமே சளி இருந்தது என்றால் அவர் சளியை வெளிக்கொண்டு வரக்கூடிய சில சிறப்புகளை பரிந்துரைப்பார். இதே இது வறட்டு இருமலா இருக்கிற பட்சத்துல நமக்கு வந்து சிறப்புக்கு தான் கட்டாயம் போகணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சூடான பானங்கள், சூப்பு குடிக்கலாம், சூடு தண்ணி குடிக்கலாம், தேன் குடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஹியூமிடிஃபயர், சில பேருக்கு வந்து சுவாச பாதை வந்து ரொம்ப வறட்சி ஆகுறதுனால கூட இருமல் வந்துட்டு இருக்கும். அவர்களுக்கு பாத்தீங்கன்னா சுவாச பாதையை வந்து கூல் பண்ற மாதிரி வேப்பரைசர், அதாவது ஆவி பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல செயல்பட்டு பார்க்கலாம். ஆனால் அதையும் மீறி இருமல் அதிகமாக வரும் பொழுது மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் அந்த இருமல் மருந்தை வந்து பாதுகாப்பா உட்கொள்ளணும். ஒரு நிகழ்வு வந்து அரிதாக நிகழ்ந்து விட்டதாலேயே வந்து இன்னைக்கு வந்து இருமல் டானிக்கே வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல தேவையில்லை. இருமல் டானிக் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா டெய்லி வந்து பீடியாட்ரிக் பிராக்டிஸ்ல குழந்தைகள் நல மருத்துவர்கள் தொடர்ந்த பினைல் எப்ரைன், அதுக்கப்புறம் அந்த குளோர்பினிரம் மேலியேட்டுங்கிற மருந்தை வந்து இன்று பிறந்த குழந்தைகள் முதல் வந்து ஒரு 10-12 வயசு குழந்தைகள் வரைக்கும் பாதுகாப்பாக உபயோகப்படுத்தும் ஒரு டானிக் தான் அது. அந்த டானிக்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னால ஏற்பட்ட சிக்கல்னாலதான் இது வந்திருக்கு. அது குறிப்பிட்ட அந்த பிராண்ட்ல தான் அந்த பிரச்சனை வந்திருக்கு. மிச்ச பிராண்டுகளுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. முடிந்த அளவு இருமலை வந்து நம்ம வீட்டு வைத்தியத்துல சரி பண்ண முடியும். ஆனா அப்படியும் அது முடியாத பட்சத்துல ஓவரா இரும்பிக்கிட்டே இருக்கும் போது அதற்குரிய மருத்துவ சிகிச்சை வந்து மருத்துவருடைய கண்காணிப்பின் பேரில் அதை எடுத்துக்கொள்வதில் எந்த சிக்கலும் இருக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்து. சார், சம்பந்தப்பட்ட நிறுவனத்துல குவாலிட்டி செக்ல தவறு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது மருத்துவ விதிகள் என்ன சார் சொல்லுது? குற்றம் நிரூபணமானால் என்ன தண்டனை கிடைக்கும்? பொதுவா வந்து இந்த மாதிரி விஷயங்களை 3ஆக வகுப்பு செய்யலாம். ஒண்ணு என்னன்னா, ஒரு நிறுவனம் வந்து இந்த மருந்தை தயாரிப்பதற்கான எந்த ஒரு தர இதுவுமே வாங்காம அல்லது அதுக்குரிய உரிமத்தையும் வாங்காம ஒரு மருந்தை வந்து தயாரிச்சு அது ஒரு டூப்ளிகேட் மருந்தா இருந்தா அப்படின்னா அதுக்கு வேற சட்டம். 2வது, ஒரு நல்ல மருந்து கம்பெனி ஏற்கனவே எல்லா உரிமங்களையும் பெற்றவர்கள், அவர்கள் வந்து சிறு பிழைகள் வந்து அவங்களுடைய குவாலிட்டியில பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை வந்து நெக்லிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி அதற்குரிய சட்டம் இருக்கு. என்னன்னா உரிமத்தை பறித்தல், குறிப்பிட்ட அந்த மருந்தை வந்து இனிமே அவங்க தயாரிக்கிறதுல வந்து தடை விதித்தல், அல்லது பிரச்சனையுடைய தீவிரத்தை பொறுத்து அந்த மருந்து கம்பெனியை வந்து தடை விதித்தல், இந்த மாதிரி இருக்கு. 3வது, மிகச்சிறிய அளவுல சிக்கல்கள். அதாவது எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ட்ரக் கண்ட்ரோலர் அத்தாரிட்டியில இருந்து ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து தொடர்ந்து கண்காணிப்புக்கு அங்க செல்வார்கள். அங்க சென்று எந்த மருந்து எல்லாம் ப்ரொடக்ஷன்ல இருக்கோ அந்த மருந்து ப்ரொடக்ஷன் ஆகுற அந்த சாம்பிள்ஸை அவங்க எடுத்துட்டு வந்து ரெகுலரா செக் பண்றாங்க. இதை வந்து அந்த மருந்து கம்பெனிகள்லயே வந்து குவாலிட்டி செக்கிங் யூனிட் இருக்கு. அந்த யூனிட்ல அவங்க ரெகுலரா செக் பண்றாங்க. இதுல எல்லாத்துலயுமே மீறியும் அந்த ஒரு கண்டாமினன்ட் வந்து இதுல சேர்ந்துருக்கு. ஸோ இன்னமுமே வந்து மருந்து கம்பெனிகள் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை சரியான முறையில கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்காமல் இது போன்ற தவறுகள் நேர்ந்தால் தண்டனைகள் வந்து பாத்தீங்கன்னா உரிமம் ரத்து முதல் அந்த கம்பெனியை வந்து தடை செய்தல் வரைக்குமே வந்து பிரச்சனை அதுக்குரிய தண்டனைகளாக இருக்கின்றன.
நிச்சயமா சார், இணைப்பில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துள்ளமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி சார். நேர்களே, தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தனது விசாரணையை தொடங்கியிருக்கு. பிரச்சனைக்குரிய அந்த பேட்ச் மருந்து தமிழ்நாடு மட்டுமில்லாம அண்டை மாநிலமான புதுச்சேரி அப்புறம் ஒடிசாவுக்கும் விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுவது தெரிய வந்திருக்கிறதை அடுத்து அந்தந்த மாநிலங்களின் அரசுகளுக்கும் கடிதம் மூலமாக தகவல் அனுப்பப்பட்டிருக்கின்றது. நம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் ஏற்கனவே சொன்னது மாதிரி அரசு மருத்துவமனைகளுக்காக இந்த பிராண்ட் சிறப்புகளை மாநில அரசு வாங்குவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரஞ்சித். Holidays-nale, அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's #1 travel brand.